நான் நிறைய வீடியோஸ்ல கொரட்டை விடுறத பத்தி நான் சொல்லியிருக்கேன். அதனால என்ன பிரச்சனை வரும்னு சொல்லியிருக்கேன். ஸோ நிறைய பேர் கேட்கறது என்னன்னா, நான் கொரட்டை விடுறேன். நான் கண்டிப்பா வந்துட்டு டாக்டர போய் பார்த்தே தீரணும் அப்படின்னு. ஸோ அவங்களுக்குலாம் இந்த வீடியோ. ஸோ நீங்க கொரட்டை விடுறவங்களா இருந்தீங்கன்னா, நான் சொல்ற இந்த விஷயங்கள்லாம் நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்றீங்களான்னு ஃபர்ஸ்ட் பாருங்க. ஸோ என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் வந்துட்டு நைட்டு தூங்கும்போது திடீர்னு மூச்சு விட கஷ்டப்பட்டு எந்திச்சு உட்காருது. சோக்கிங் ஸ்பெல்ஸ் ஆர் ஆப்னிக் ஸ்பெல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ டிப்பிக்கலா எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, மூச்சை போட்டு அழுத்துற மாதிரி இருந்துச்சு. என்னால மூச்சு விடவே முடியல. சஃபகேட் ஆகிட்டேன். அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி ஒரு எபிசோட் நீங்க ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, நீங்க கண்டிப்பா போய் என்னன்னு பார்க்கணும். செகண்ட், நீங்க நல்லா தூங்கியிருப்பீங்க. 8 ஹவர்ஸ் தூங்கியிருப்பீங்க, ஒரு 10 ஹவர்ஸ் தூங்கியிருப்பீங்க. ஆனா காலையில எந்திச்சு பார்த்தா, ஏதோ நல்லா தூங்காத மாதிரியே வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஃபீலிங் கிடைக்கும். அந்த ஸ்லீப் வந்துட்டு உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்டரி ஃபீலிங்கே தராது. தேர்ட், டே டைம்ல உங்களை அறியாமலே வந்துட்டு தூங்குறது. எக்ஸசிவ் டே டைம் ஸ்லீப்பினஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஒர்க் பண்ற பிளேஸ்ல திடீர்னு சும்மா உட்காந்துட்டு இருப்பீங்க. உங்களை அறியாமலேயே அப்படியே தூங்கிடுவீங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சிம்டம்ஸ் நீங்க ஃபேஸ் பண்ணீங்க அப்படின்னா, கண்டிப்பா நீங்க போய் செக் பண்ணணும். ஃபோர்த் பாயிண்ட் என்ன அப்படின்னா, டே ஃபுல்லாவே வந்துட்டு உடம்பு வந்துட்டு ஏதோ ஒரு டயர்ட் ஆகுற மாதிரியே வந்து ஒரு ஃபீலிங், ஃபெட்டிக் சொல்லுவாங்க. ஸோ உடம்பு வந்துட்டு உங்களுக்கு வந்து ஒரு ஆக்டிவிட்டி, ஒரு ஆக்டிவா இல்லாத ஃபீலிங்கு, ஏதோ டயர்டா இருக்கிற ஃபீலிங்கே வந்து உங்களுக்கு தோணும். ஸோ இது எல்லாமே நீங்க ஃபேஸ் பண்றீங்க அப்படின்னா, கண்டிப்பா உங்களுக்கு ஓஎஸ்ஏ, அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா இருக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமா இருக்குன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்சஸ் நீங்க ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா, கண்டிப்பா போய் பாருங்க, செக் பண்ணிக்கோங்க.